ஓ! பழமொழி சொல்லுவாங்க. மிளகா பூத்து நடணும்னு சொல்லுவாங்க. கத்திரி காய்ச்சி நடணும்னு சொல்லுவாங்க. ஓ! வாழையில வண்டி போகணும்னு சொல்லுவாங்க. வண்டியோட வாழைன்னு சொல்லுவாங்க. அந்த வாழை இலையில வண்டி போகணும். அந்த அளவுக்கு இடைவெளி விட்டு இந்த இலைக்கு நடணும். இடைவெளி 7 அடி இருக்கணும். அதுதான் வண்டியோடைய வாழைக்கு வண்டின்னு சொல்லுவாங்க. ம். தென்னைக்கு தேருன்னு சொல்லுவாங்க. ம். தேர் போகணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உண்டு. கத்திரி வந்து குறைஞ்சது முத்தன நாற்றை நடும்போது நம்மளுக்கு அந்த குருத்து புழுவை கட்டுப்படுத்தலாம். ஓ! ம். ஆரம்ப காலத்திலே. அப்போ அதுக்கப்புறம் கொண்டாந்து அதை ஏன் நாம் பூமியில் விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சீதோஷணம் வேறு பக்கவாரத்தில் இருக்கிற சீதோஷணம் வேறு மாறுபடும். வயலுக்கு வயலே மாறுபடும். அது உள்ளே போனால் நிறைய பேசணும். அப்போ நம்ம வயலில் விடும்போது நம்ம சீதோஷத்தின தகுந்த மாதிரி அது வளர்ந்து நீங்கள் எடுத்து நட்டிங்கன்னா அது வளர ஆரம்பிக்கும். இல்லைன்னா இப்போ ஒரு குடியிலேருந்து வாங்கிட்டு வந்து நாற்று நடுறாங்க.